friends, welcome to Elixir Techies. So இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது வந்து ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்ஸ்ல போட்டுருந்தேன். Zebronics ஓட Valhalla Cabinet பத்தி. So Assassin's Creed Valhalla மாதிரி Zebronicsல Valhalla விட்டுருக்காங்க. Hey friends, welcome to Elixir Techies. So இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது வந்து ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்ஸ்ல போட்டுருந்தேன். Zebronics ஓட Valhalla Cabinet பத்தி. So Assassin's Creed Valhalla மாதிரி Zebronicsல Valhalla விட்டுருக்காங்க. So இது வந்து உங்களுக்கு pre-built ஃபேனோட வருது, RGB ஃபேன் with remote control. கேபினெட் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த Zebronics Valhalla நம்ம ஷாப்பில் இருக்குது, டெமோவில் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு அதோட ஜூனியர் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது 2022 ரேஞ்சில் வருது. நிறைய பேர் கேட்குறாங்க அந்த மாதிரி எனக்கு கேபினெட்ஸ் வேணும்னு. ஸோ அதை விட கொஞ்சம் சீப்பாக இது இருக்குங்கிறக்காக இது அரௌண்ட் ஒரு 9-9.5 ப்ரைஸ் அப்ராக்ஸாக வருது. ஸோ அதனால் இதை டெமோ ஒன்று போட்டுடலாம், போட்டு கஸ்டமர்ஸ்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்குன்றக்காக இதை கேபினெட் இதை பண்ண போகிறோம். ஸோ இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேபினெட் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த Zebronics Valhalla நம்ம ஷாப்பில் இருக்குது, டெமோவில் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு அதோட ஜூனியர் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது 2022 ரேஞ்சில் வருது. நிறைய பேர் கேட்குறாங்க அந்த மாதிரி எனக்கு கேபினெட்ஸ் வேணும்னு. ஸோ அதை விட கொஞ்சம் சீப்பாக இது இருக்குங்கிறக்காக இது அரௌண்ட் ஒரு 9-9.5 ப்ரைஸ் அப்ராக்ஸாக வருது. ஸோ அதனால் இதை டெமோ ஒன்று போட்டுடலாம். பாக்ஸு ஸோ ப்ரொடெக்ஷன் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக தெர்மோகோல் பேக்கிங்கோட 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம ஓப்பன் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா இது ஒரு பாக்ஸு, இதுக்கு அடியில் ஒரு பாக்ஸ் வருது. ஸோ இது மாதிரி தான் கொடுக்குறதுனால நல்லாவே ப்ரொடெக்டிவாக இருக்குது. ஸோ தைரியமாக அந்த கேபினெட்டை கொரியரில் போடலாம் நம்ம. ஸோ இது டெம்பர் கிளாஸ் பயங்கர வெயிட்டாக இருக்குது. ஸோ சைடில் வர கிளாஸ்ன்னு நினைக்கிறேன். நானே இப்போ தான் கேபினெட் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறேன். உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஓகே, ஸோ இது அப்படியே எடுத்து பத்திரமா ஒரு இடத்துல வச்சுட்டு கேபினெட்டை அன்பாக்சிங். ஸோ இதுதான் கேபினெட்டு. ரெண்டு ஃபேனோட வருது. இன்னும் 2 ஃபேன் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ரிமோட் எல்லாமே உள்ளே கொடுத்துருக்காங்க, கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, மதர் போர்ட் சிங்க்கும் கொடுத்துருக்காங்க பின்னால். ஸோ நல்லதாக போச்சு. இன்னும் 2 ஃபேனை போட்டு நம்ம கான்ஃபிகர் கூட பண்ணிக்கலாம். ஸோ மதர் போர்ட் சிங்க் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க, கனெக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து மதர் போர்ட் கூட சிங்க் பண்ணிக்கலாம். நல்ல ஆப்ஷன். ஏன்னா முன்னாடி இந்த Zebronics கேபினெட்டில் மோஸ்ட்டாக வந்து உங்களுக்கு RGB சிங்க் வராது. 5000 ரூபா கேபினெட் வாங்கினா RGB சிங்கே இல்லை. ஸோ இது பரவாயில்ல. ஸோ நான் இது வந்து இந்த Zebronics Valhalla பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியாக வரும். ஸோ எடுத்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணணும் அந்த மாதிரி இருக்க நினச்சா ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. நல்ல பில்டு, குவாலிட்டி வந்து ரொம்ப சாலிடாக இருக்குது. ஸ்டீலோட இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது ஃபினிஷிங்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம Zebronics Valhalla நம்ம டெமோ வச்சுருக்க அந்த கேபினெட்டோட ஜூனியர் மாதிரி இருக்குது பார்க்க. ஸோ இது நல்லா கொடுத்துருக்காங்க. என்ன டெம்பர் கிளாஸ் வைக்கும்போது தான் நல்லா வெயிட் ஆட் ஆகும். இப்போ அவ்வளோ வெயிட் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. ஸோ இதை நம்ம அசம்பிள் பண்ணிவிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை. ஓகே, பேசிக் எஸ்எம்பிஎஸ் போட்டு அசம்பிள் பண்ணியிருக்கோம். அண்ட் பர்ஃபெக்டாக இருக்குது, லைட்டிங்லாம் சூப்பராக இருக்குது. அண்ட் இது கூட ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட் வழியாக நம்ம மதர் போர்ட்லேருந்து சிங்க் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் மோட்ஸ் மாற்றிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மோட் அமுத்தும் போது உங்களுக்கு லைட்டிங்ஸ் மாறுது. அண்ட் இது ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்கலாம். லைட் ஸ்லோவாக வேணுமா, ஃபாஸ்ட்டாக வேணும்னா நல்லா ஃபாஸ்ட்டாக வர மாதிரி கொடுக்கலாம். M1 M2லாம் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம பார்க்கணும் என்னன்றது. தனியாக லைட்டு ஒரு கலர் மட்டும் வேணுன்னா கூட நீங்கள் ஒரு கலர் செட் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ஃபேன் ஆப்ஷன்ஸும் இதுலேயும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நான் 3 ஃபேனுன்னு சொன்னேன். ஆக்சுவலாக இந்த கேபினெட் ஓப்பன் பண்ணுறது எனக்கே தெரியுது 4 ஃபேன் இருக்குது. அது போக இன்னும் 2 ஃபேன் அடிஷ்னலாக போடலான்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் ஹார்ட் டிஸ்க், ஒரு ஹார்ட் டிஸ்க் நம்ம போடலாம். இதில் SSDs 2-3 SSDs மாட்டிக்கலாம். ஏன்னா SSDs எங்கே வேணால் ஃபிக்ஸ் பண்ணலாம். அண்ட் இது வந்து ஒரு 8x போர்டு போடுற மாதிரி சைஸில் கொடுத்துருக்காங்க. கூலிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லா சைடுமே கூலிங் வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ மோடில் மாற்றும் போது ஒவ்வொன்றா மாறுது. ஸோ அது நம்ம செக் பண்ணிட்டோம். மதர் போர்டில் சிங்க் பண்ணி பார்க்கும்போது இனிமேல் நமக்கு எல்இடி அவுட்புட்ஸ் இனியும் நல்லாயிருக்கும். கேபினெட்டோட ஃபேன்சினஸ் இனியும் நல்லா தெரியும். அண்ட் இது வந்து Assassin's Creedோட ஹேக்ஸு அப்புறம் ஃபேஸஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க வல்ஹாலாவோடது. ஸோ அதனால வல்ஹாலா போல் இது பேர். நல்லா இருக்குது கேபினெட். எனக்கு தெரியும் இந்த ரேஞ்சில் இந்த மாதிரி ஒரு கேபினெட் நான் பார்த்தது இல்லை. இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பீஸ் டைப்பான ஒரு கேபினெட், ஒரு மினி பீஸ்ட்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு கேபினெட் இந்த ரேஞ்சில் இருக்குங்கும் போது ஆச்சரியமாக இருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த Zebronics Valhalla ப்ரோன்றது கம்பேரிட்டிவ்லி நம்ம கேமிங் பீஸ்ட்டுக்கு ஈக்குவலண்ட்டாக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட்டு பீஸ்ட் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கனால இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குது பார்க்க. பட் இந்த பட்ஜெட்டுக்கு இந்த கேபினெட்
நல்ல ஒரு பிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் ரெண்டுமே சேமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ பீஸ்ட் எனக்கு வேணும்னு கேட்குறாங்க நிறைய பேர். அது 22,000 பட்ஜெட்டில் வரனால கம்மி பட்ஜெட் போது இது போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ வைண்ட் அப் பண்ணிக்கலாம். கீப் சப்ஸ்கிரைபிங் அண்ட் கீப் லைக்கிங் வீடியோஸ். தேங்க்யூ.